ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹோம்மேட் கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது சளி இரும்பலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக பயப்படாமல் கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதுக்கு தேவையான பொருள் ரெண்டே பொருள் தான். கற்பூரவள்ளி ஒரு 3 இலை, கொஞ்சம் பனக்கல்கண்டு. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ ஒரு பேனில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் தண்ணி இப்போ தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. இங்கே நான் ஒரு 3 கற்பூரவள்ளி இலையை பிச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 3 இலையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் பனக்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் குழந்தைங்க நல்லா ஈஸியாக குடிப்பாங்க. அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பனக்கல்கண்டும் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இரும்பல் சளியெல்லாம் நல்லா குறைக்கும். இது 3 நாளாக தொடர்ச்சியாக கொடுங்க. காலையிலையும் ஈவினிங்கும் தொடர்ச்சியாக கொடுத்தீங்கன்னா 3 நாளில் சளி இரும்பல் குறைஞ்சிடும். நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. அடிக்கடிக்கு நம்ம மெடிசன் கொடுக்கவும் தேவையில்லை. இதை நீங்கள் 3 நாள் எப்போல்லாம் சளி இரும்பல் இருக்கோ அப்போ 3 நாளாக இதை கண்டினியூஸாக கொடுத்தீங்கனாலே சீக்கிரம் சளி இரும்பல் குறைஞ்சிடும். இப்போ இந்த தண்ணி ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி ஆற விட்டதுக்கப்புறம் குழந்தைங்க கொடுங்க.